இந்தியாவோட ஃபஸ்ட்டு ரிவர் லிங்கிங் ப்ராஜெக்ட்டை பார்க்க போகிறோம். அதன் பேர் பார்த்திங்கன்னா கென் பெட்வா ரிவர் லிங்கேஜ் ப்ராஜெக்ட்டு. ஸோ இந்த இடம் வந்து 2 நதியும் இணைக்கிற இடம் பார்த்திங்கன்னா கஜுரஹா. இது வந்து செயற்கையாக வந்து 2 நதியும் சேர்த்துருக்காங்க. எந்த ரீஜனுக்கு வாட்டர் கொடுக்குறதுக்காகனா பண்டல்கண்ட் ரீஜன். இந்த பண்டல்கண்ட் ரீஜன் பார்த்திங்கன்னா யூபிலையும் இருக்குது, எம்பிலையும் இருக்குது. ஸோ இந்த ரிவர் லிங்கிங் ப்ராஜெக்ட் மூலமாக வந்து யூபியும் எம்பியும் வந்து பயனடைய போகுது. கென் வந்து இந்த நதியோட வந்து கிளை நதின்னு பார்த்திங்கன்னா அதான் ட்ரிபியூட்டரின்னு பார்த்திங்கன்னா கங்கா. அதேமாரி பெட்வாவோட கிளை நதி பார்த்திங்கன்னா அது வந்து யமுனா. ஸோ இந்தியாவோட ஃபஸ்ட்டு ரிவர் வாட்டர் லிங்கிங் ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா அதன் பேர் வந்து கென் பெட்வா ரிவர் லிங்கேஜ் ப்ராஜெக்ட். அதை 2த்தையும் சேர்த்த இடம் வந்து கஜுரஹா. கஜுரஹா எங்கே இருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு, எம்பியில் இருக்குது. கஜுரஹா எதுக்கு ஃபேமஸ்ன்னு சொன்னால் டெம்பிளுக்கு ஃபேமஸ்ஸு. அந்த டெம்பிளில் பார்த்திங்கன்னா சண்டேலஸ் கட்டினது. பண்டல்கண்ட் ரீஜன் பார்த்திங்கன்னா யூபிலையும் இருக்குது, எம்பிலையும் இருக்குது. இந்த 2 ரீஜனும் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எதுக்காகனா விவசாயத்துக்காக. ஸோ அதுக்காக இந்த 2 நதியை வந்து செயற்கையாக இணைச்சிருக்காங்க. இந்தியாவோட ஃபஸ்ட்டு ரிவர் லிங்கிங் வாட்டர் ப்ராஜெக்ட் பேர் வந்து கென் பெட்வா.